வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து சளி இருமல் காய்ச்சல் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் தூங்குறப்போ நைட்டெல்லாம் கருன்ட்டு அவள் மூக்கு வழியாகவே மூச்சு விடுறது கிடையாது, வாய் வழியாக மூச்சுட்டா ஒரு மாதிரி கருன்னு சவுண்டு வந்துட்டே வீக்காக எப்போ பார்த்தாலும் டயர்டாக இருக்கிற மாதிரியே தான் இருந்துச்சு. நான் சூஸ் பண்ணது பேபி ஆர்கனோட கான்பிரஷ் சிறப்பு தான். ஏன்னா இது 100% ஆயுர்வேதிக்காக இருக்குது. அப்படிங்கிறப்போ நிறைய ரிவ்யூ பார்க்குறப்பையும் நிறைய அம்மாக்கள் வந்து இது நல்லா இருக்குது, நல்லா ஒர்க் ஆகுது, கண்டினியூவாக கொடுக்குறப்போ இருமல் மூக்கடைப்பு இது எல்லாமே வந்து சால்வ் ஆகுது, ஒரு மாதிரி ரிலீஃப் தருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு வாங்கி நானும் வந்து ஒரு 2 days கண்டினியூவாக கொடுத்து பார்த்தேன். நல்ல ரிசல்ட் தெரிஞ்சுது. அதுக்கப்புறமா இவளுமே கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பேஜ் டேக் பண்ணுறேன், வெப்சைட்குள்ளே போய் பாருங்கள். பேபிஸ்க்கு தேவையான ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்ஸ் நிறையா இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.